இது போன்ற கருத்து மோதல்களில் நீயா நானா என்கின்ற விவாதங்களில் எதிரும் புதிருமாக நின்று பேசுவதுதான் மரபு. ஆனால் தங்களையே மாற்றிக்கொண்டு பேசுவது இதுதான் முதல் முறை. காரணம் என்ன என்றால், இந்த நாட்டினுடைய மரபார்ந்த விஷயங்கள் மறக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த பால் மாறாட்டம் ஆள் மாறாட்டமாக நடந்தது. ஒரு பெண்மைக்குரிய இயல்பை வந்து சொல்கின்ற போது, ஒரு பட்டுப்படவை பொட்டு நகையை பற்றி சொல்லும் போது, இது ஏதோ விளையாட்டல்ல, அதற்குள் இருக்கக்கூடிய நுட்பத்தை நாம் பார்க்க வேண்டும். அர்த்தமுள்ள இந்து மதத்தில் கவியரசு கண்ணதாசன் பொட்டு எப்படி வைக்கணும்னு எழுதுறான். இது எதுக்குடா இப்படி எழுதினார்னு ஆச்சரியப்பட்டு போறேன். திருமணத்திற்கு முன்பு பெண்கள் குங்குமம் வைக்கக்கூடாது, சாந்து பொட்டு தான் வைக்கணுமா. கோவிலில் போய் வழிபடுகின்ற போது எதிர்த்தாப்புல பார்க்கக்கூடிய ஒரு வயது முதிர்ந்தவர்கள், ஆகா இவள் அற்புதமாக மகாலட்சுமியின் சொரூபமாக இருக்கிறாளே, நம்ம வீட்டில் இருக்க பிள்ளைக்கு பொன் பேசலாமேங்கிறதுக்கான அடையாள சின்னம் தான் அந்த சாந்து பொட்டு. இப்போ ஒரு கேள்வி கேட்கலாம், அதே பொண்ணுக்கு கோவில் அர்ச்சகர் குங்குமம் கொடுத்துட்டாரு, என்னையா செய்கிறதுன்னா, வாங்கி 2 விரலால் இப்படி இட்டுக்கணுமா, ஏன்னா எனக்கு சீக்கிரம் திருமங்கல்யம் ஏறணும்னு. அதே பெண்ணு திருமணத்துக்கு பிறகு 3 பொட்டு வைக்கணுமா, என்னடா என் கணவனும் மனைவியும் இணைந்த பிறகு அவர்கள் எப்படிடா பொட்டு வைக்கணும்னா, இந்த நடு மத்தியில் இப்படி வைக்கணுமா குங்குமத்தை, ஏன் என் தாயும் தந்தையும் என்னை கற்புடைய பெண்ணாக இந்த மண்ணில் வளர்த்திருக்கிறார்கள் என்கின்ற நெஞ்சுரத்தின் அடையாளம் இந்த நடு பொட்டு. என்ன சார் கதை விடுறீங்க, அப்புறம் எதுக்கு சார் தொண்டக்குழியில் ஒன்றுன்னா, எங்கோ இருந்து வந்த ஒருவன் நம்மை கரம் பிடித்து கட்டினானே திருமங்கல்யம், அது நிலை பெற வேண்டும் என்பதற்காக தான் தொண்டக்குழி பொட்டு. அப்போ ஏன் சார் தலைக்கு மேலே ஒரு பொட்டுன்னா, இந்த நடு பொட்டும் இந்த பொட்டும் என் உடலோடு உடலாக என் உயிர் பிரிகின்ற வரை என்னோடு இருக்க வேண்டும் என்றால், தலைக்கு மேலே இருக்கக்கூடிய இறைவா உன்னுடைய பாதமே கதின்னு சொல்லி தான் இங்கே ஒரு பொட்டு. படிக்க வேண்டிய நூல் அர்த்தமுள்ள இந்து மதம். இப்போ 3 பொட்டும் கிடையாது. பச்சை புடவை பச்சை சட்டை பச்சை ஒட்டு, கருப்பு புடவை கருப்பு சட்டை கருப்பு ஒட்டு, சேப்பு புடவை சேப்பு சட்டை சேப்பு ஒட்டு.